ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக நான் ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு பிரெட் ஆம்லெட் சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டுங்க. அந்த அளவுக்கு இது வரைக்கும் நான் சாப்பிட்ருக்க மாட்டேன். சரி, ஓகே, அது வீட்டிலேயே செய்யலான்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் பட்டர் நல்லா தாராளமாக போட்டுக்கோங்க. அதில் முட்டை போட்டு நல்லா ஒரு சைடு வேக வச்சதுக்கப்புறமா அதில் ஒரு பிரெட் ஸ்லைஸ் போட்டு அது மேலே மயோனிஸ், இன்னொன்று ஒரு பிரெட் ஸ்லைஸ் போட்டு அதுக்கு மேலே இந்த டொமேட்டோ சாஸை ஊற்றிட்டு அதுக்கு மேலே ஒரு பிரெட் ஸ்லைஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த முட்டையை இந்த பிரெட் ஆம்லெட் மாதிரி நல்லா மடச்சிக்கோங்க. இதோட டேஸ்ட் செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா மயோனைஸ் போட்டதுனால வேறு லெவலில் இருக்கும். இருந்தாலும் அந்த ஹோட்டலில் கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒரு 80% தான். பட் ஆனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.